எனக்கு ஒரு புது ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான், அவனை நீங்களே பாருங்களேன். சாக்லேட் வாங்கி தரேன் சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை கோத்து விட்ட பத்தியாடா. மச்சான், என் ஆள் என்ன பிரேக்கப் பண்ணிட்டாடா. நம்ம கோபால காலையில இருந்து காணோம்டா, பாத்தியாடா அவனை? இங்கதாம்மா இருக்கான் அவன். மாட்டினடா என் பம்பர கட்ட மண்டையா. மதியம் ஃப்ரைக்கு ஒன்ன ரெடி பண்ற வேண்டியதுதான். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.